Hi friends, welcome to benittas samayal. இன்னைக்கு வீடியோல ஒரு ஹெல்தியான ரெசிபி தான் பார்க்க போறோம். பன்னீர் பரோட்டா எப்படி பண்றதுன்னா செஞ்சு காட்ட போறேன். இது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். 2 பரோட்டாவுக்கு வர அளவுக்கு நான் செஞ்சு காட்றேன். இந்த பன்னீரை வந்து நல்லா உதிரியா ஆக்கிக்கலாம். இல்லைன்னா காய் துருவுறதுக்குள்ள அதை வச்சு கூட துருவி எடுத்துக்கலாம். இது கூட வந்து ஒரு பச்சை மிளகாயும் கொஞ்சம் மல்லி இலையும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மசாலாவுக்கு வந்து சாட் மசாலா, மஞ்சள் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கலாம். இதில் இன்னும் காரம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் மிளகாய்த்தூள் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். நான் குழந்தைங்களுக்குனால கொஞ்சம் காரம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். சப்பாத்திக்கு மாவு நல்லா சாஃப்டாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம சப்பாத்திக்கு மாவு எடுக்கிறத விட கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கலாம். எடுத்துட்டு தேய்ச்சி எடுத்துக்கிறேன். ரொம்ப நைஸாக தேய்ச்சிடக்கூடாது, கொஞ்சம் திக்காகவே தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தேய்ச்சிட்டு கொஞ்சமாக நெய் தடவிக்கிறேன். தடவிட்டு அந்த ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்கை வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அவ்வளோ வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு 2-3 ஸ்பூன் கிட்ட வச்சுக்கிறேன். வச்சுட்டு இந்த சைடு எல்லாமே பிடிச்சி இது மாதிரி பண்ணுங்கள். இந்த சுருக்கு எடுப்போம்ல அது மாதிரி பண்ணணும். பண்ணிவிட்டு இதில் மேலே எக்ஸ்ட்ரா இருக்க மாவை வந்து எடுத்துக்கலாம். அப்படியே வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப தடியாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாவை எடுத்துகிட்டு சைடை வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி ரொம்ப நைஸாக தேய்ச்சிடக்கூடாது. பரோட்டாவுக்கு வந்து அது நல்லா இருக்காது. கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரியே தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக தேய்ச்சிட்டோம் அப்படின்னா அந்த பரோட்டா வந்து உப்பலாக வராது, லேயரும் வராது. இந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்தோன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து தவா நல்லா சூடாக இருக்குது. 2 சைடும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது நல்ல லேயராகவும் வரும், நல்லா உப்பலாகவும் வரும். குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பட்டர் சேர்த்து பண்ணுங்கள். பட்டர் சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பட்டர் அப்படி இல்லைன்னா நெய் சேர்த்து பண்ணுங்கள். நான் வந்து குழந்தைங்களுக்கு டிஃபினு கொடுக்குறதுக்கு தான் பண்ணிகிட்ருக்கேன். லஞ்ச் பாக்ஸுக்கு கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். சூப்பராக சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தொட்டுக்க கூட எதுவும் தேவைப்படாது. அப்படி வேணும்னா கெச்சப் வச்சு கூட கொடுத்தா சூப்பராக சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. வெயிட் லாஸில் இருக்கவங்க கூட இது தாராளமாக எடுத்துக்கலாம். இது ஒன்று சாப்பிட்டாலே வந்து 2-3 மணி நேரத்துக்கு பசிக்காது. பன்னீர் வந்து ரொம்ப நல்லதும் கூட. ப்ரோட்டீன் சத்து நிறைய இருக்குது இதில். அதனால் வந்து வெயிட் லாஸில் இருக்கவங்க இது தாராளமாக எடுத்துக்கலாம். பன்னீர் வாங்கினா நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா சாஃப்டாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் benittas சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ்.